வெல்கம் டு கேடிஆர் PITSTOP சேனல். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் ஒரு அப்டேட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. என்ன அப்படின்னாக்கா, ஒரு புதுசாக ஒரு கேமரா வாங்கியிருக்கோம். இந்த 1.5 மாதம் கேப் ஆனது காரணமே ஃபோனில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ தான் கேமரா வாங்கணும்னு ஒரு மைண்ட் இருந்தது, ஆனால் கொஞ்சம் உழைக்க வேண்டியதாக இருந்தது. அதனால் ஒரு 1.5 மாதம் ஆயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா கேமரா இப்போ வாங்கிட்டோம். இது அன்பாக்சிங் பண்ணிடலாம், வாங்க பார்ப்போம். The main body, main camera. Wow. சூப்பரா இருக்கு. நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கா? இதில் வேறு என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். என்ன உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இதுக்கு சார்ஜர்னு நினைக்கிறேன். சார்ஜர் இது. ஆக்சுவலாக இதுதான் சார்ஜரு. அது சார்ஜரோட வயரு. இது பேட்டரி சார்ஜர். இது லென்ஸ் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு எல்லாம். இதுதான் பேட்டரி ஆகும். இல்லை, இது பேட்டரி கிடையாது. இதுதான் பேட்டரி. பேட்டரி ரொம்ப சின்னதாக இருக்கே. பேட்டரி தான். பேட்டரி கேமராவோட பேட்டரி இது. எல்லாமே நம்ம போட்டு செக் பண்ணிடலாம் பாய். என்னென்ன பார்க்கலாம். இதெல்லாமே அதோட செட் இல்லைங்களா? ஃபிட் பண்ணி பார்த்துடலாம். ஓவராலாக நம்ம அன்பாக்சிங் பார்த்தாச்சு. இப்போது நெக்ஸ்ட் செட்டப் நம்ம இந்த கேமரா எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். அதை நாங்கள் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இனிமேல் வரப்போகிற வீடியோ எல்லாமே இதில் தான் வரப்போகுது. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேமரா செக் பண்ணி பார்த்துடலாமா? இது பேட்டரி ஃபிட் பண்ணுற மெத்தடு. இப்படி தள்ளிங்கன்னா ஆன். இப்போ ஆஃபில் தான் இருக்கு. இப்போ இந்த பக்கம் தள்ளுங்க. இந்த பக்கம் தள்ளுங்க. இது ஆன். பேட்டரி லோவாக இருக்கு. ஓகே, நம்ம சார்ஜ் போட்டு கூட பார்த்துக்கலாம். இது செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபிட் ஆடான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, பத்திரம். லாக் பண்ணணுமா? அவ்வளோதான். லாக்கு இதுதான் லாக்கு. ஒரு சவுண்ட் வந்துச்சு இல்லைங்களா? இதான் லாக். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது திருப்புங்க. ஓகே, ஜூமிங். நம்ம இந்த பட்டன் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம லென்ஸு க்ளோஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த பட்டன் மூலியமாக தான் லென்ஸை நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க முடியும். இன்கேஸ் இப்போ நம்ம வேண்டாம் அப்படின்னா இந்த பட்டன் இப்படி ஸ்வைப் பண்ணி இழுத்துட்டோம்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காக லென்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த பட்டன் யூஸ் பண்ணிட்டு தான் நம்ம லென்ஸை வெளியே எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ பேட்டரி மட்டும் சார்ஜ் போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, நம்ம செக் பண்ணிட்டு பார்த்துடலாங்களா? அவ்வளோதான். லென்ஸ் மூடியே வச்சிடலாம். ஆமாம்.
நான் உடச்சிருவேன். இல்லை அவ்வளோதான். சும்மா மாட்டுங்க சொல்கிறேன். ப்ரெஸ் பண்ணி அமுக்குங்க சொல்கிறேன். ப்ரெஸ் பண்ணி உள்ளே வைங்க. அவ்வளோதான். லாக் விட்ருங்க. அவ்வளோதான். லாக் ஆயிடுச்சு. அவ்வளோதான் லாக். ரொம்ப சென்சிட்டிவ். ஆமாம், நம்ம டைப்பாக நாலு நம்மளாம் ஸ்பேனர் கை படார்னு கழட்டி வீசிக்கிறேன், உடஞ்சிடும். ஓகே, கேமரா அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா இருக்கு. எனக்கு பெருசாக இங்கிலீஷ் தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதான் சின்னதாகவும் இருக்கும், கை பிடிக்கிறதுக்கு அடக்கமாக இருக்கும். ஆனால் ஃபோட்டோவெலாம் எடுத்து பார்த்தோம், நிறைய ஃபோட்டோ எடுத்தோம். ஆனால் ஃபோட்டோலாம் நல்லா கிளியராக இருக்குது. இது நீங்கள் அடுத்த வீடியோவில் தான் இதோட என்ன எப்படிங்கன்னு தெரிஞ்சுக்குவீங்க. இதோட என்ன கேமரா என்ன கிளாரிட்டின்னு அடுத்த வீடியோ கண்டிப்பாக இந்த கேமராவில் தான் எடுத்து போடுவோம். உண்மையே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது என் மேலே நிறைய குறை இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.